அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு Dr.CSK யூடியூப் சேனல். நான் டாக்டர் குமார், யோகா மற்றும் இயற்கை மருத்துவர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தமிழ்நிலையிலே பார்த்துருப்பீங்க, இரவு உணவு, இயற்கை உணவு. பெரும்பாலும் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறோம், மதியானம் லஞ்ச் எடுக்கிறோம், நைட் டின்னர் எடுக்கிறோம். 3 நேரமும் என்ன பண்ணுறோம், சமைச்ச உணவு தான் எடுத்துக்க போகிறோம். காலையில் நமக்கு நார்மலாக டிஃபன் அப்படின்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி என்னென்ன பண்ண முடியும், மார்னிங்கில் டிஃபன் எடுக்கும். மதியானம் லஞ்ச் அப்படிங்கிறப்ப நார்மலாக எல்லாமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடியது ஃபுல் மீல்ஸ் அப்படிங்கிறப்ப சாதம், சாம்பார், ரசம், அது மாதிரி மோர், காய்கறிகள், கீரைகள் ஒரு ஃபுல் மீல்ஸாக எடுத்துக்கிறோம். நைட் டின்னர் அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி வீட் சம்மந்தப்பட்ட கோதுமை சம்மந்தப்பட்ட உணவு எடுத்துக்குவாங்க, இல்லை இட்லி, தோசை இது மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ 3 நேரமும் சமைச்ச உணவு, 3 நேரம் மேக்ஸிமம் அரிசி உணவு எடுத்துகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன இன்சிஸ்ட் பண்ணுறோம், இரவு உணவு, இயற்கை உணவு. இயற்கை உணவுன்னா சமைக்காத பச்சை காய்கறிகள், பழங்கள், முளைக்கட்டின தானியங்கள், இது எல்லாமே என்னது இயற்கை உணவு. இயற்கைன்னு என்னன்னா, இயற்கை என்ன கிடைக்கிதோ கிடைக்கக்கூடியது அப்படியே நம்ம சாப்பிடக்கூடியது தான். அது எந்த வகையான வேக வச்சு சாப்பிடக்கூடியதோ அந்த மாதிரி இல்லாமல் பச்சையாக சாப்பிடக்கூடிய பச்சை காய்கறி, பழங்கள் எல்லாமே இயற்கை உணவு தான். இரவு உணவு இயற்கை உணவு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நைட் ஒரு 7லேருந்து 8க்குள்ளே நம்ம டின்னரை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய வேலை பளு காரணமாக அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன் என்ன பண்ணுறாங்க, நைட் சாப்பிட்றதே லேட் டின்னர் 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றது. சாப்பிடக்கூடிய உணவுகள்னு பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல் ஃபுட் வாங்கி, ஏன்னா வேலையை முடிச்சுட்டு வரத்துக்கே லேட் ஆகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக வகையில் ஃபாஸ்ட்டான சமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உணவு முறைகள் எடுக்கிறது, அல்லது ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, நைட்டில் ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, மைதா பொருள் சாப்பிட்றது. உடலுக்கு செரிமானத்துக்கு ஈஸியான ஃபுட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் சொன்னக்கூடிய உணவுகள் எல்லாமே செரிமானத்துக்கு ஈஸி கிடையாது. அப்போ நைட்டில் நீங்கள் பரோட்டா சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, இதெல்லாம் ஹெவியாக சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோம், சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணிக்கு சாப்பிட்றோன்னா ஒரு 10 11 மணிக்கெலாம் தூங்கி வரோம்னா, சாப்பிட்ட உடனே நம்ம தூங்க போயிடுறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த உணவு எல்லாமே உடம்புல அப்படியே தங்கி செரிமானம் ஆகாமல் உடம்புல கழிவுகளாக மாறிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் பண்ணால் ஓகே. இதுவே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய ஜீரண மண்டபத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துடும். செரிமான பிரச்சனை வரும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வர்றது, பைல்ஸ் பிரச்சனை வர்றது, உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளத்துலேருந்து, வெயிட் அதிகம் போடுறதுலேருந்து என்னென்ன நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இல்லாமல் இருக்குமோ அது எல்லாமே நடக்கும். எப்போ அப்படின்னா நைட்டில் ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டா. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நைட்டில் நீங்கள் டின்னர் சீக்கிரமாக சாப்பிடணும். சாப்பிட்டா அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் தூங்கணும். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு 10 மணிக்குள்ளேயாவது தூங்கணும்னு சொல்கிறோம். அப்போ எப்போ சாப்பிடணும், 8 மணிக்குள்ளேயாவது சாப்பிட்ருக்கணும். 8 மணிக்குள்ளே சாப்பிட்டிங்கன்னா தான் ஒரு 2 மணி நேரம் கேப் கழித்து நம்ம தூங்குறது, அட்லீஸ்ட் ஒரு 10 மணிக்காவது நம்ம தூங்குறது போகிறோம். அப்போ என்ன பண்ணணும், நைட்டில் டின்னர் 7லேருந்து 8க்குள்ளேயாவது நீங்கள் பண்ணணும். அப்படி சாப்பிடக்கூடாது. என்ன சொல்கிறோம், செரிமானத்துக்கு ஈஸி. செரிமானத்துக்கு ஈஸி என்னது, எல்லாமே இயற்கை உணவு தான். ஒரு பழங்கள் சாப்பிட்றோம், பப்பாளி பழம் சாப்பிட்றோம், கொய்யாப்பழம் எடுத்துக்கிறோம், இல்லை ஆரஞ்சு எடுக்கிறோம், கிரேப்ஸ் எடுக்கிறோம், உங்களுக்கு ஆப்பிள், மாதுளை, எனி ஃப்ரூட்ஸ், வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு லைட்டாக ஹெவினஸ் இருக்காது. பழங்கள் சாப்பிட்றப்ப அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுது, மோஷன் ஃப்ரீயாக இருக்குது. அப்போ நம்ம என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், எந்த அளவுக்கு நமக்கு கழிவுகள் தேங்குதோ அதான் நோய் வருது. அப்போ பழங்கள் சாப்பிட்றப்ப காலையில் உங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாகுது, உடம்புல கழிவுகள் தேங்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக உடம்புல கழிவுகள் தேங்கலைன்னா நோய் எது. அப்போ நைட்டில் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டா காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிடுது, உடம்புல கழிவுகள் தங்காது. நைட்டில் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டா காலையில் ஃபாஸ்டிங் சுகர் குறையும். அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய போஸ்ட் சுகரும் குறையும். அப்போ சர்க்கரை நோய்க்கு சரி பண்ணணும்னா நைட்டில் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டாவே போதும், காலையில் உங்களுக்கு சுகர் கண்டிப்பாக குறையும். அப்போ இரவு உணவு இயற்கை உணவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்தவித நோய் வராது. என்னென்னா உடற்பருமன் வராது, அல்சர் பிரச்சனை வராது, மலச்சிக்கல் வராது, சுகர் கண்ட்ரோல் ஆயிரும், ப்ரெஷர் இருந்தால் கண்ட்ரோல் ஆயிரும், அதே மாதிரி கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆயிரும். நம்ம என்னென்ன மேஜராக நினச்சி பயந்துகிட்ருக்கிறோமோ அது எல்லா நோய்களுக்கும் ஒரே ஒரு தீர்வு, இரவு உணவு, இயற்கை உணவு. அதுவும் நைட்டு 7லேருந்து ஒரு 8க்குள்ளார நம்ம சாப்பிட்டுட்டு முடித்தாவே போதும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ சாப்பிடக்கூடாது சீசனல் ஃப்ரூட்ஸ் தான். சில சீசனில் கொய்யாப்பழம் கிடைக்கலாம், சில சீசனில் ஆப்பிள் கிடைக்கலாம், சில சீசனில் மாதுளை கிடைக்கலாம், சில சீசனில் கிரேப்ஸ். என்ன சீசன் என்ன கிடைக்குதோ அதை கண்டிப்பாக சூஸ் பண்ணி அதை நிறையா சாப்பிடணும். ஒரு இரவு உணவு இயற்கை உணவு என்ன சொல்கிறோன்னா, ஒரு பிளேட் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான். ஒரு குறைஞ்சது ஒரு 5 வெரைட்டியான பழங்கள் சாப்பிடலாம். பச்சை காய்கறினா உங்களுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கேரட் சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், தக்காளி சாப்பிட்லாம், வெங்காயம் சாப்பிட்லாம், முள்ளங்கி, வெண்பூசணி,
அதே மாதிரி வெண்டைக்காய், என்னென்ன காய்கறிகள் உங்களுக்கு சாப்பிட தோணுதோ எல்லா காய்கறிகளும் ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பிடணும். எவ்வளோ நேரம் சாப்பிடணும்? குறைஞ்சபட்சம் 20 நிமிஷமாவது சாப்பிடணும். அப்போ என்ன பண்ணணும்? நல்லா மென்று சாப்பிட்றப்ப நார்ச்சத்து கிடச்சது, நம்மளுடைய பல்லுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும், கம்ஸ்க்கு நல்லா ஸ்ட்ரென்த், நல்லா மென்று சாப்பிட்றப்ப நமக்கு அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து சாப்பிட்றப்ப செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து கிடச்சிருது, இதில் எண்ணெய் எதுவும் கிடையாது, கொழுப்பு எதுவுமே கிடையாது, கொழுப்பு சம்மந்தப்பட்ட எதுவுமே பழங்களில் கிடைக்கப்படாது. ப்ரோட்டீன் கிடைக்க போது நம்ம பயிர் வகை சாப்பிட்டோம்னா, அதே மாதிரி நார்ச்சத்துக்கு காய்கறிகள் சாப்பிட போகிறோம். அப்போ எல்லாமே கலந்து சாப்பிட்றப்ப அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும் எடுத்தாவே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இதை வந்து கடைப்பிடிக்கிறது கண்டிப்பாக யார் கடைப்பிடிக்கலாம்? எல்லாமே கடைப்பிடிக்கலாம். இது ஒன்றும் வயசானவங்க மட்டும்தான் இல்லை, எல்லா ஏஜ் குரூப்பும் யார் யாருக்கு நம்ம வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க எல்லாருமே 7லேருந்து 8க்குள்ளார இயற்கை உணவை சாப்பிடுங்க. அதுவும் வேறு எதுவுமே சாப்பிடணும், வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. ஒரு 10 டேஸ் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். 11th டேலேருந்து அது பழகிடும். சிலர் சொல்லுவாங்க வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டா எனக்கு பசிக்கும் அல்லது நல்லா தூக்கம் வராது. இதெல்லாம் வந்து ஒரு 10 டேஸ் சிரமங்கள் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிட்டா ஓகே. டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கீங்களா, இதே மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துங்க, உங்களுடைய மாத்திரை அளவை குறைச்சிக்குங்க. இப்போ சுகர் வந்து லோ சுகர்லாம் கண்டிப்பாக ஆகாது. இந்த இரவு உணவு இயற்கை உணவுங்கிறது நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் வந்து நம்மளுடைய டயட் சென்டரில் ஒவ்வொரு நாளும் 7லேருந்து 8க்குள்ளார நம்ம நேச்சுரல் டயட்டை ப்ரொவைட் பண்ணுறோம். பார்சல் மாதிரியும் ப்ரொவைட் பண்ணுறோம். இங்கே வந்தும் நீங்கள் டைனிங்லேயே எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு இந்த நேச்சுரல் டயட்டை எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ப்ரேயராக வந்து நம்மளுடைய ஹாஸ்பிட்டலுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் 7லேருந்து 8க்குள்ளார நீங்கள் வந்து ஒரு 5 வகையான பழங்கள் என்ன அவைலபிள் இருக்கோ அந்த பழங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதை முடிச்சுட்டு ஒரு ஹனி வாட்டர், ஹாட் வாட்டர், ஹனி வித் லெமன், இல்லை வெறும் ஹனி வாட்டர் அல்லது கடுக்காய் வாட்டர், ஏதாவது ஒரு தண்ணியை நம்ம வந்து குடிச்சிட்டோம்னா அன்றைக்கி டின்னர் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தேவைப்படுறவங்க நம்மளுடைய ஹாஸ்பிட்டலுக்கு நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இரவு 7லேருந்து 8க்குள்ளார நம்ம இயற்கை உணவை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். தேவைன்னா நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கே வந்து எதுக்கு அடுக்க சொல்கிறோன்னா ஒரு பழக்கப்படுத்துறதுக்காக. ஓரளவுக்கு பழகிட்டிங்கன்னா அப்புறம் இங்கே வர தேவையில்லை. அதே உணவுகளை நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி ஃப்ரூட்ஸ் வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் நீங்கள் வந்து இந்த இரவு உணவு இயற்கை உணவுங்கிற கான்செப்டை வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி உங்களோட வெயிட் எவ்வளோ இருந்தது, 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களோட வெயிட் எவ்வளோ இருக்குது, 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி உங்களுடைய சப்போஸ் சுகர் இருந்துச்சு அப்படின்னா சுகர் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, பிபி இருந்தால் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, கொலஸ்ட்ரால் இருந்தால் என்ன குறைஞ்சிருக்கு, நீங்கள் எவ்வளோ மெடிசன் எடுத்துட்டீங்க, 3 மாதம் கழிச்சு எவ்வளோ மெடிசன்ஸை குறைச்சிருக்கிறீங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய மைண்ட் லெவல் எப்படி இருந்தது, எப்படி தூக்கம் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதனால் இந்த இயற்கை உணவு வந்து அந்த அளவுக்கு மாறுதல் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து காலையிலேயும் நம்ம வந்து ஒர்க்கில் இருந்துகிட்ருக்குறோம், மதியானம் ஒர்க் இருந்துருக்கோம். அந்த டைமில் நம்ம நேச்சுரல் டயட்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால தான் நைட்டில் சொல்கிறோம். நைட்டில் வந்து சாப்பிட்டோன்னே தூங்கிடுறோம். அப்படிங்கிறப்ப செரிமானத்துக்கான வேலைகள் கம்மியாக கொடுத்தா தான் நல்ல செரிமானம் இருக்கும். அது மாதிரி எளிதான செரிமானம் இருந்தால் தான் உங்களுக்கு காலையில் அந்த கழிவுகள் எல்லாம் வெளியேறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த இரவு உணவு இயற்கை உணவுங்கிற கான்செப்ட் நம்ம வந்து சொல்கிறோம். இதை அனைவரும் கடைபிடிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்கள் கம்ப்ளைண்ட்ஸ்க்கு நான் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன ஃப்ரூட்ஸ் பண்ணலாம், எத்தனை மணிக்கு பண்ணலாம், எவ்வளோ பண்ணலாம், எல்லாமே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கரூரில் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அந்த 7லேருந்து 8க்குள்ளார உங்களோட நேச்சுரல் டயட் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ப்ரொவைட் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மற்ற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு நான் சொல்ல மாதிரி நேச்சுரல் டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அது வந்து மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். நன்றி, வணக்கம்.